Hare Krishna Mataji. Hare Krishna. இன்னைக்கு கிளாஸ் லிங்க் வரல மாதாஜி எங்களுக்கு. அப்படிங்களா? நானும் வேலையா இருந்துட்டேன், மறந்து போயிட்டேன் போடுறேன். அப்படியா? சரி மாதாஜி, நான் மெசேஜ் பண்ணியிருந்தேன். ஓகே, அதான் நான் இப்ப எஸ்ன்னு போட்டேன். நான் அதே மறுபடியும் இப்ப போட்டுட்டு இருக்கேன் நான். ஓ சரி மாதாஜி, சரி மாதாஜி. ஓகே, அதான் போட்டிருக்கேன் உங்களுக்கு ரிப்ளை. ஒரே நிமிஷம். పైన 4th ఫ్లోర్ లాక్ చేసుకోమా. ఓకే, ఐ థింక్ షేర్ பண்ணிட்டேன் நானு. மாதாஜி. பக்தி சதாச்சார். இப்ப ஷேர் பண்ணியிருக்கேன். தேங்க்யூ வெரி மச். ஸ்டாண்டர்டா எப்பவுமே இருக்கும். சோ லிங்க் என்னோடது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? சோ அதனால வந்துட்டு மாதாஜி. ஆமா, ஏதாவது நான் இல்லைன்னா மட்டும் நான் மெசேஜ் போட்டுருவேன். இல்லடா நீங்க ஸ்டாண்டர்டா வந்துருங்க நீங்க. ஓகே, எஸ். ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நிறைய வேலையா இருந்துட்டேன், அதனால மேல கூட போகவே இல்லை. இன்னைக்கு ஆபீஸ்லயே இருந்துடுற மாதிரி ஆயிடுச்சு. I didn't go up also. தாமோதர், ஐ திங்க் அந்த ஆரத்தி எடுத்துட்டு வந்து இன்னொரு வாட்டி கூட நம்ம ஆரத்தி பண்ணிருக்கலாம். ஓகே, ஐ didn't go upstairs. ஓகே, நம்ம இன்னைக்கு கூர்ம அவதாரத்தை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த குரு வந்தனா, நம்ம காலையில பிரபுபாதர் இது ஃபர்ஸ்ட் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பாட்டு பாடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து குரு வந்தனா பாடுவாங்க. ரொம்ப அற்புதமான பாடல் அது, குரு வந்தனா. குரு வந்தனா. ஒரு வாட்டி நாம அந்த குரு வந்தனத்தை பாடிட்டு, ஸோ அட்லீஸ்ட் ஒரு வாட்டி ஏதோ ஒன்னொன்னா நம்ம கத்துண்டா நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக எனக்கு கூட நன்னா பாட வரும்லாம் கிடையாது. ஸோ எனக்கு என்ன முடியறதோ அது மட்டும் நான் செய்யறேன். ஓகே, ஸோ கைண்ட்லி பியர் வித் மீ. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुणसिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. நம்ம இப்போ குரு வந்தனத்தை ஒரு வாட்டி பாடலாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பாடுறேன். உங்களை மாதிரி தான் நானும் கத்துண்டு வந்துட்டு இருக்கேன். ஐ எம் ஆல்சோ. श्री गुरु चरण पद्मा केवल भक्ति सद्मा. श्री गुरु चरण पद्मा केवल भक्ति सद्मा. बंधु मोय सावधाने माते. बंधु मोय सावधाने माते. जहार प्रसादे भाई
ए बाबा तोरियो जाय जहारा प्रसादे भाई ए बाबा तोरियो जाय कृष्ण प्राप्ति हो जा होते कृष्ण प्राप्ति हो जा होता है गुरु मुख पद्मा वाक्या पिताते कोर्यो हगा गुरु मुख पद्मा वाक्या पिताते कोर्यो हगा आरणा कोर्यो मानी आशा आरणा कोर्यो मानी आशा गुरु चरणरति ऐसा है उत्तम गति श्री गुरु चरणरति ऐसा है उत्तम गति जे प्रसाद पूरे सर्वा आशा जय प्रसाद पूरे सर्वा आशा चक्षुदान दिले जय जन्मे जन्मे प्रभु से चक्षुदान दिले जय जन्मे जन्मे प्रभु से दिव्य ज्ञान हृदय प्रकाशितो दिव्य ज्ञान हृदय प्रोक्त दियो प्रेम भक्ति जाह होते आविद्या विनाशे जाते प्रेम भक्ति जाह होते आविद्या विनाशे जाते पदे गाय जहर चरितो वेद गाय जहर चरितो श्री गुरु करुणा सिंधु आदम जनर बंधु श्री गुरु करुणा सिंधु आदम जनर बंधु लोकनाथ लोकेर जीवाना लोकरा लोकेर जीवाना आहा प्रभु कोरो दोया पाद छाया आहा प्रभु कोरो दोया देहो मोरो पाद छाया ये बेजसा जुषुक त्रिभुवाना ये बेजसा त्रिशुक त्रिभुवाना आहा प्रभु कोरो दोया देहो मोरो पाद छाया आहा प्रभु कोरो दोया देहो मोरो पाद छाया ए बेजसा जुषुक त्रिभुवाना ए बेजसा जुषुक त्रिभुवाना जय प्रभुपाद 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 जय प्रभुपाद नित्य गौर हरि बोल हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. காலையில நாம இந்த 7:30 மணிக்கு குரு பூஜை நடக்கும். ஒவ்வொரு இஸ்கான்லயுமே நடக்கும். முதல்ல சைத்தன்யா மகாபிரபுடைய அந்த பாட்டை பாடிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த குரு வந்தனத்தை வந்து பிரபுபாதர் பூஜைக்கு பண்ணுவாங்க. ஸோ இந்த குரு வந்தனம் குரு சரண பத்மா அதாவது இந்த வந்தனம் எதை குறிக்கின்றது என்று பார்த்தால் the lotus feet of our spiritual master are the abode of the pure devotional service இல்லையா? அதாவது அபோர்ட் மீன்ஸ் வாசஸ்தலம். நாம எல்லாம் இருக்கக்கூடிய நம்ம வீடு தான் நமக்கு அபோர்ட் இல்லையா? ஸோ அதாவது குருனுடைய அவருடைய தாமரை பாதங்கள் ஒன்றுதான் நமக்கு வந்து தூய பக்தி செய்வதற்கான இருக்கக்கூடிய ஸ்தலம். So I bow down to his lotus feet with great care and attention. அவருடைய திரு பாதங்களுக்கு நான் என்னை நான் வந்து அதாவது நம் தலை வணங்குகின்றேன். ஸோ எந்த விதத்துல தலை வணங்குகின்றேன் என்றால் அதீதமான அதாவது பக்தியோடையும் அதாவது பயம் பக்தியோட நான் வந்து அவருடைய
அதிகமாக அவர் அந்த சரணங்களை வந்து நான் வந்து ரொம்ப அக்கறையோடையும், அதுக்கப்புறம் வந்து ரொம்பவே வந்து பாதுகாப்பா, கேர்னா நம்ம வந்து அதாவது மனசுல வந்து அவருடைய பாதங்கள் ஒன்றே நமக்கு சரணாகதி அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து திடமாக வளர்த்து கொண்டு முழு மனதோட அந்த குருவினுடைய தாமரை பாதங்களை நான் வந்து தாழ் பணிகின்றேன். மை டியர் பிரதர்ஸ், அதாவது என்னுடைய அதாவது சகோதரர்களே, it is through the grace of our spiritual master that we can cross across this material existence. இல்லையா? அதாவது குருனுடைய கருணையால் மட்டுமே நாம் இந்த சம்சார கடலை வந்து கடந்து செல்ல முடியும். அதாவது இந்த பௌதீக கடலை நம்மளால வந்து கடந்து செல்ல முடியும். அண்ட் அட்டைன் கிருஷ்ணா, அதாவது கிருஷ்ணரை நம்மளால அடைய முடியும் என்று எடுத்துரைக்கக்கூடிய இந்த பதம் வந்து முதன்மையான பதம். இரண்டாவது, குருனுடைய முகம், அதாவது முகா என்றால் வந்து அதாவது வாயை வந்து குறிக்கும் இல்லையா? ஹிந்தில மூக்கா அப்படின்னாலே வாய். மேக் த டீச்சிங்ஸ் எமினேட்டிங் ஃப்ரம் த லோட்டஸ் மவுத் ஆஃப் அவர் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஒன் வித் யுவர் ஹார்ட் அண்ட் டு நாட் டிசையர் எனிதிங் எல்ஸ். அதாவது நம்ம வந்து ஒன்னே ஒண்ணுதான் பகவான், அதாவது நம்ம குரு கிட்ட கேட்க முடியும். அவரிடம் இருந்து வரக்கூடிய அந்த உபன்யாசம் அல்லது அவர் நமக்கு சொல்லக்கூடிய நல்ல வார்த்தைகள் இல்லையா, வழிமுறைகள், இதெல்லாம் அவருடைய தாமரை அது போன்ற அவருடைய திருவாயிலிருந்து நாம வந்து கேட்டறியக்கூடியது. அது ஒண்ணுதான் நம்மளுடைய மனசுக்கு தேவையான ஒன்று. அதற்கு மேற்பட்டு நமக்கு எதுவும் தேவை இல்லை அப்படின்ற அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை நாம வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அட்டாச்மெண்ட் டு த லோட்டஸ் ஃபீட் இஸ் த பெஸ்ட் வே டு மேக் ஸ்பிரிச்சுவல் அட்டாச்மெண்ட். அதாவது நம்ம பக்தி பாதையில, அதாவது ஆன்மீகத்துல நாம வந்து முன்னேற்றம் அடையணும்னா குருனுடைய திருப்பாதங்கள், அதாவது அவருடைய தாமரை கமல பாதங்களை நாம வந்து கண்டிப்பா கட்டியா புடிச்சுக்கணும். ஹிஸ் மெர்சி ஃபுல்ஃபில்ஸ் ஆல் டிசைர்ஸ் ஃபார் ஸ்பிரிச்சுவல் பர்ஃபெக்ஷன். அவருடைய கருணை நமக்கு ஆன்மீகத்தில் வந்து முன்னேற்றத்திற்கு அடைவதற்கான அனைத்திற்குமே வந்து அதாவது வித்தாக இருக்கின்றது. அவருடைய கருணையால நம்மளால வந்து அந்த ஆன்மீகத்துல வந்து பக்குவமான நிலையை நம்மளால வந்து அடைய முடியும் என்ற உறுதி நமக்கு இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்லோகத்துல வந்து he who has given us the gift of transcendental vision is our Lord birth after birth. அதாவது பிறப்பு, அதாவது பிறவிதோறுமே வந்து ஒரு குருனுடைய அனுகிரகம் இருந்தாதான் பகவானுடைய அந்த அதாவது தெய்வாம்சம் பொருந்திய அந்த ஞானத்தை பற்றி நமக்கு வந்து எடுத்துரைக்க முடியும் இல்லையா? ஒரு குரு, இப்ப நாம எல்லாருமே வாசிட்டு இருக்கிறது வந்து பிரபுபாதருடைய புஸ்தகங்கள் தான் இல்லையா? அவர் எழுதி வச்சுட்டு போனதுதான். அவருடைய அதாவது அவர் உண்மையை உணர்ந்து எழுதிட்டு போன அனைத்தையும் தான் நாம வந்து வாசிச்சு நாமளும் வந்து அந்த பாதையில வந்து முன்னேறுகின்றோம். சோ அப்ப முன்னேறணும்னாக்கா, இன்னும் ஈஸியா முன்னேறணும்னாக்கா அவருடைய கருணை நமக்கு தேவை இல்லையா? ஆனால் அவருடைய திருப்பாதங்களை நாம வந்து தாழ்பணிய வேண்டும் அவருடைய கருணையை பெறுவதற்காக. It is by his mercy that divine knowledge is revealed within our hearts. So அவருடைய கருணையால நம்ம ஹிருதயத்துல வந்து அந்த தெய்வீகமாக இருக்கக்கூடிய பகவானை பற்றிய ஞானத்தை வந்து நமக்கு உள்ளுக்குள்ள இருந்து வந்து வெளிப்படுத்த முடியும். bestowing the pure love for Krishna and destroying the ignorance. அறியாமையை ஒழித்து நம்ம வந்து பகவானின் தரப்பில் நம்முடைய அன்பான அந்த பக்தியை வந்து நம்மளால செலுத்த முடியும். The Vedic scripture sing of his character. அதாவது வேதங்கள் எல்லாம் கூட குருவினை பற்றி இந்த மாதிரிதான் நம்ம வந்து வாசிக்கிறோம் இல்லையா? குருவுக்கு ஒரு ஸ்தானம் உண்டு. குரு மூலியமா தான் நம்ம வந்து பகவானை வந்து அடைய முடியும். மேலும் அவருடைய கருணை இல்லையா, ஸ்ரீ குரு கருணா சிந்து இல்லையா, அதாவது கருணையினுடைய அதாவது ஆறு போன்ற இருக்கக்கூடியவர் யார் என்றார்? அந்த குரு தான் இல்லையாமா? அவரை தவிர நமக்கு வேற யாரு பந்து கூட கிடையாது இல்லையா? நமக்கு வந்து பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர் அவர் ஒருத்தர் தான். சோ அதனால வர்சி, அதாவது பத்தி இந்த ஓஷன் ஆஃப் மர்சி, கருணை கடல் அவர் வந்து, அண்ட் ஃப்ரெண்ட் ஆஃப் த ஃபாலன், நாம் எல்லாரும் தவறு இந்த பிரபஞ்சத்துல வந்து விழுந்தவங்க தான். நம்மள வந்து ரட்சிப்பதற்கு நண்பனாக இருப்பார். பந்து என்றால் அதாவது ஃப்ரெண்டு, நண்பன், அதாவது ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கக்கூடியவர் தான் வந்து பந்துன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ யூனிவர்சல் டீச்சர் லோகநாத், அதாவது லோகத்திற்கே, அதாவது யூனிவர்சல் டீச்சர் அண்ட் லைஃப் ஆஃப் ஆல் பீப்புள் இல்லையா? ஸோ பி மர்சிஃபுல், மீண்டும் அவரிடத்துல வந்து தங்களுடைய கருணை எங்களுக்கு காட்டி அருளுங்கள் என்று நாம வந்து அவரிடம் பிரார்த்தனை செய்கின்றோம். கிவ் அஸ் த ஷேட் ஆஃப் யுவர் லோட்டஸ் ஃபீட், அதாவது அவருடைய கால் பதிந்த அந்த நிழல் நமக்கு தேவை இல்லையா? அவருடைய திருப்பாதங்களுடைய நிழல் இருந்தா போறோம், நம்ம அதுலயே நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வந்து மேன்மைப்படுத்தி கொள்ளலாம். மே யுவர் க்ளோரிஸ் நவ் பி ப்ரொக்ளைம்டு த்ரூ அவுட் த 3 வேர்ல்ட்ஸ். அதாவது அந்த அப்படிப்பட்ட குருனுடைய புகழ் ஆரங்கள் வந்து இந்த 3 உலகங்களிலுமே வந்து பரவட்டும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை வந்து நாம வந்து வைக்கிறோம்.
ஓகே. ஸோ இதுதான் அந்த குரு வந்தனம். நாம காலையில எல்லா இஸ்கான்லயுமே வந்து செய்யக்கூடியது குரு வந்தனம். அவங்க இன்னும் அழகா பாடுவாங்க. நான் அவ்வளோ நன்னா பாடல, இருக்கிற உண்மை சொல்றேன். ஜஸ்ட் இதெல்லாம் நம்ம மெதுவா கத்துண்டே வரோம் இல்லையா? ஒரே நாளைக்கு எல்லாத்தையும் கத்துக்க முடியாது. அதனால நம்ம வந்து ஒன்னொன்னா நம்ம வந்து கத்துட்டு போலாம். ஓகே. ஸோ குருவை பற்றி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நம்ம கூர்ம அவதார பற்றி பார்க்க போறோம். ஸோ கூர்ம அவதாரத்தினுடைய இது வந்து ஒரு சாராம்சமாக நம்ம பார்த்தோம் என்றால், ஸோ மந்தார மனையை வந்து அச்சாக வைத்து அந்த அதாவது அச்சு ஆணியாக வந்து பகவானுடைய அதாவது கூர்மம், அந்த கூர்மா என்றால் அதாவது டார்டாய்ஸ் இல்லையா? ஆமையினுடைய ஓட்டு மேல ஆமையினுடைய ஓடு தான் வந்து அச்சை தாங்கி கொள்ளக்கூடிய அச்சு ஆணி. ஸோ அந்த இதுல வந்து அச்சு வந்து நின்றுட்டு இருக்கு இல்லையா? சோ இந்த மந்தார மலை வந்து மந்தார மலை வந்து அதன் மேல வந்து அச்சாக நின்று கொண்டு அச்சு ஆணியாக நின்று கொண்டு கீழே அச்சு வந்து அது ஃபிக்சிங் இல்லையா? சோ இப்போ ஒரு பெண் இருக்கு. ஸோ இதுதான் வந்து மந்தார மலை. என்னுடைய கைதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது பகவானுடைய அதாவது ஆமை ரூபத்துல வந்து அவருடைய அந்த ஓடு இல்லையா? அதாவது மச்ச அவதாரத்தை வந்து கூர்ம அவதாரத்துல வந்து கூர்மமாக இருக்கக்கூடிய அந்த ஆமையினுடைய திரு ஓடுதான் வந்து நமக்கு வந்து இந்த அச்சை தாங்கி கொள்ளக்கூடிய அச்சாணியை தாங்கி கொள்ளக்கூடிய அச்சு. சோ இந்த அச்சுவாக வந்து அவருடைய திருவோடு இருக்கின்றது. சோ இதுல வந்து நம்ம வந்து இங்க வாசுகி என்னும் அந்த நாகம் வந்து வச்சுதான் நம்ம வந்து ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் தேவர்கள், ஒரு பக்கம் அசுரர்கள் இல்லையா? சோ இதனுடைய பேக்ரவுண்ட் ஸ்டோரி தான் நம்ம இன்னைக்கு படிக்க போறோம் இந்த கூர்ம அவதாரத்துல. சுரா அசுரானாம் உதாதிம் மத்தநாதாம் மந்தராச்சலம் தத்ரே காமதா ரூபேன பிரஸ்த ஏகாதசே விபூஹ. அதாவது 11வது ஏகாதசேன்னா 11 இல்லையா? விபூன்னா நம்மளுடைய அதாவது அவருடைய அவதாரங்கள் இல்லையா? இன்கார்னேஷன் இல்லையா? சோ 11வது அவதாரமாக பகவான் வந்து இந்த கூர்ம அவதாரத்தை வந்து மேற்கொண்டார். சோ அவருடைய அந்த ஓடு, கூர்மத்தினுடைய ஓடு தான் வந்து அச்சு ஆக இருக்கின்றது. அதுல வந்து அச்சாணியாக இருப்பது எதுன்னா மந்தார மலை. அதுல வந்து சுத்தி இருக்கக்கூடிய அதாவது வாசுகி நாகத்தை வந்து சுத்திண்டு ரெண்டு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் அசுரர்கள், ஒரு பக்கம் தேவர்கள் வந்து அந்த மந்தார மலையை வச்சு அந்த பார்க்கடலை வந்து கடைய ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? சர்னிங் ராட் ஆஃப் த தீசிஸ்ட் அண்ட் ஏத்திஸ்ட் இல்லையா? ஸோ இங்க வந்து வாசுகி வந்து பாத்தீங்கன்னாக்கா நாகம் வந்து அவங்களுக்கு வந்து இந்த மந்தார மலையை வச்சு அதாவது அந்த அந்த பார்க்கடலை கடைவதற்காக வந்து உதவுகின்றது. சோ அப்ப அந்த மந்தார மலை கடையும் பொழுது வாசுகி நாகத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த நஞ்சு தான் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அதாவது ஆலகால விஷமாக எடுத்து நம்ம சிவபெருமான் வந்து அதை பருகி விடுகிறார் இல்லையா? வேற யாராலையும் பருக முடியுமா? சோ பருக முடியாது இல்லையா? இஸ் a highest level devotee. அவருக்கு he's the highest level devotee of the god. அதனால அவரை மாதிரி வேற யாருமே டிவோட்டி கிடையாது. சதா சர்வ காலமும் பகவான் மீது, மகாவிஷ்ணு மீது அவர் உட்கார்ந்து கொண்டு தியானம் புரிந்து கொண்டிருப்பவர் இல்லையா? ஷீரோத கஷாயி ஷீரோதாதவ அமரா தானவா யுதா பானாமுன் மத்தாநாதம் அமிர்த லப்யதே ஆதி தேவா பிரஸ்தேன கச்சா வபூர் விதாதரஹ கோத்ராமி திருக்ஷனோ அத்ரி பரிவர்த்தா ஷனா கந்துஹு. அதாவது the primeval lord அப்படின்னாக்கா முதன்மையான கடவுள் இல்லையா? then assumed the tortoise incarnation in order to serve as a resting place இல்லையா? pivot. எதன் அச்சு மேலதான் அச்சாணி நிக்க முடியும் இல்லையா? அச்சாக வந்து இருப்பதற்காக அவர் வந்து கூர்ம அவதாரத்தை மேற்கொள்கின்றார். so which is acting as a churning rod இல்லையா? அச்சாணியாக. So demigods and gods were churning the ocean of milk with the Mandara mountain in order to extract என்னது அமிர்தத்தை வந்து கடைவதற்காக அவர்கள் இதை வந்து இந்த இத்தகைய செயலில் வந்து தேவர்களும் அசுரர்களும் வந்து ஈடுபடுகின்றனர். The mountain moved back. முன்னும் பின்னும் வந்து நகர்ந்து கொண்டே இருக்கு. சோ அது எப்படி இருக்குது என்றால் பகவானுடைய அந்த முதுகு மேல வந்து ஏதோ சும்மா ஒரு இட்சிங் மாதிரிதான் இல்லையா? நமக்கு நமச்சல் எடுத்தா வந்து கீறணும் இல்லையா? அதே மாதிரிதான் அவர்களும் அந்த திருவோட்டு மேல இந்த ஆணி கடையறத வந்து மந்தார மலையை நகர்றதே வந்து எப்படி இருக்கின்றது என்றால் அவருக்கு ஏதோ ஒரு சிறு உராய்வு ஏற்பட்டது போல இருக்கின்றது. வெல் பார்ஷியலி ஸ்லீப்பிங், அதாவது கொஞ்சமா அவர் தூக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. வாஸ் எக்ஸ்பீரியன்சிங் த இச்சிங் சென்சேஷன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது நமக்கு வந்து நம்ம இந்த நமச்சல் எடுக்கக்கூடிய அந்த சென்சேஷன் வந்து
ஃபீல் பண்ற மாதிரி அந்த இடத்துல வந்து அந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஹிரண்யமய அபி பகவான் நிவஸ்தே கூர்ம தனும் பிப்ரானஸ் தஷ்யதத் பிரியத்மான் மாம் தனும் ஆரியமா சஹா வர்ஷ புருஷைஹ பித்ரகணாதிபீர் உபாதாவதி மந்திரம் இமம் சானு சாபதி. இப்ப சுகதேவ் கோஸ்வாமி வந்து மேலும் எடுத்துரைக்கின்றார். சோ இன் ஹிரண்யமய வர்ஷா, அதாவது ஹிரண்யமய என்னும் அந்த வருஷத்துல, ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சுப்ரீம் காட், அதாவது விஷ்ணு லீவ்ஸ் இன் த ஃபார்ம் ஆஃப் டார்டாய்ஸ். அந்த வருஷத்துல வந்து கூர்ம அவதாரம் என்பது ஏற்பட்டது. திஸ் த மோஸ்ட் டியர் அண்ட் பியூட்டிஃபுல் ஃபார்ம் இஸ் ஆல்வேஸ் திஸ் மோஸ்ட் டியர்ஃபுல். அதாவது விஷ்ணுனுடைய அந்த ரூபத்தை வந்து நம்ம வந்து அவர் நமக்கு எப்பவுமே வந்து அந்த ரூபத்துல காணும் பொழுது நம்ம எப்பவுமே அவர் மீது பக்தியை வந்து கொள்ள முடியும் இல்லையா? ஸோ தேர் இஸ் அ வர்ஷிப் தேர் இன் டிவோஷனல் சர்வீஸ் பை ஆரியமா. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா முன்னோர்களில் நாம் ஆரியமா அப்படின்றத வந்து நம்ம 10வது அத்தியாயத்துல விபூதி யோகத்துல வந்து படிச்சிருப்போம் இல்லையா? பகவான் அந்த ரூபத்துல இருப்பதாக. தி சீஃப் ரெசிடென்ட் ஆஃப் இரண்ய வர்ஷா, அவர் வந்து ஒரு அரசன் இல்லையா, ஆரியமா. ஸோ அவர் வந்து அந்த வருஷத்துல வந்து ஒன் ஆஃப் த ஹையஸ்ட் லெவல், அதாவது ஒரு உயிர் வாழை இல்லையா. ஸோ கிங்கு தான் வந்து தலையாய ஒரு பர்சனா இருப்பாங்க ஒரு நாட்டுக்கு இல்லையா. அதே மாதிரிதான் ஆரியமான் கூட. ஸோ ஆரியமா கூட அலாங் வித் அதர் இன்ஹாபிட்டன்ஸ் ஆன் தட் லேண்ட் இல்லையா. மேலும் தன்னுடைய குடிமக்களோடு அவர் இருக்கார். தே சாண்ட் த ஃபாலோயிங் ஹீம்ஸ் அப்படின்னு பின்வரக்கூடிய இது எல்லாமே பாடல்கள் வந்து பாடுகிறார்கள் என்று இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஓம் நமோ பகவதே ஆகு பாராய வர்ஷவ சத்வகுணா விசேஷான யானு பலக்ஷிதஹ ஆனய நமோ வர்ஷமானே நமோ பூமனே நமோ நமோ அவஸ்தானாய நமஸ்தேஹே. அதாவது இங்க அவர்களுடைய பகவானுக்கு எவ்வாறு அவர்கள் பக்தி செய்கின்றார்கள் என்ற ஸ்லோகம் தான் இது கொடுக்கப்பட்டிருக்கின்றது இங்கே. So I offer my respectful obeisance unto you who have assumed the form of tortoise. அதாவது ஓ மை லார்ட், அதாவது எல்லாம் வல்ல இறைவனே, நான் தங்களுக்கு என்னுடைய பணிவான நமஸ்காரங்களை வந்து தெரிவிக்கின்றேன். கூர்ம அவதாரத்தை ஏற்றுக்கொண்டுள்ள தாங்களுக்கு நான் என்னுடைய பணிவான நமஸ்காரங்களை தெரிவிக்கின்றேன். யூ ஆர் த ரிசர்வாயர் ஆஃப் ஆல் டிரான்செண்டல் குவாலிட்டிஸ். அப்படின்னா நம்ம வந்து ரிசர்வாயர்னா எப்படி டேம்ல வந்து நீர் தேக்கி வைக்கிறோம் இல்லையா, அதே மாதிரிதான் பகவான் இஸ் த ரிசர்வாயர். அவருக்குள்ளே அனைத்துமே ஆழ்நிலையாக தெய்வாம்சம் உள்ள அனைத்து இயல்புகளுக்குமே அவர்தான் வந்து களஞ்சியமாக இருக்கின்றார். அண்ட் பீயிங் என்டையர்லி அன்டிங்க்டு பை த மேட்டர் இல்லையா. சோ அதாவது இந்த பிரபஞ்சத்துல வந்து அதாவது ஜடத்தன்மைக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. அன்டிங்க்டு, கொஞ்சம் கூட டச் கிடையாது. அவரிடமிருந்து பிரிந்து வந்ததுதான் 8 ஜடசக்திகள் என்று நாம பகவத்கீதையில வந்து படிச்சிருக்கோம் இல்லையா. யூ ஆர் பர்ஃபெக்ட்லி சிச்சுவேட்டட் இன் பியோர் குட்னஸ். தூய்மையான அதாவது சுத்த சத்துவத்துல இருக்கக்கூடிய நிலையில் இருக்கீங்க. யூ மூவ் ஹியர் அண்ட் தேர் இன் த வாட்டர். அவர் இங்கேயும் அங்கேயும் அசைகின்றார். அதாவது கூர்ம அவதாரத்தை பற்றி சொல்லப்படுகின்றது. பட் நோ ஒன் கேன் டிசர்ன் யுவர் பொசிஷன். அவருடைய நிலையை வந்து யாராலுமே அடைய முடியாது. therefore I offer my respectful obeisances unto you. ஸோ அதனால உங்களுக்கு என்னுடைய பணிவான நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிகாஸ் ஆஃப் யுவர் டிரான்செண்டல் பொசிஷன் யூ ஆர் நாட் லிமிட்டட் பை பாஸ்ட், பிரசன்ட் அண்ட் ஃபியூச்சர் இல்லையா. ஸோ பகவான் முன்னாடியும் இருந்தார், இப்பயும் இருக்கார், இனிமேலும் இருப்பார். ஸோ அவர் வந்து எப்பொழுதுமே ஆழ்நிலையில் இருக்கக்கூடியவர் தான் அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது he is always spiritual entity. நம்ம மாதிரி மெட்டீரியல் கிடையாது அப்படிங்கறது வந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு உடல் எல்லாம் மெட்டீரியல், வெறுமனே இந்த ஆன்மா மட்டும்தான் ஸ்பிரிச்சுவல். அதை தவிர்த்து மிச்சம் எல்லாமே மெட்டீரியல் தான். ஸோ யூ ஆர் பிரசன்ட் எவ்ரிவேர் as shelter in all things. எல்லா இடங்களிலுமே அவர் இன்றி எதுவுமே கிடையாது இல்லையா. ஸோ ஷெல்டர்னா நமக்கு அடைக்கலமாக. ஸோ இங்க வந்து ஷெல்டர்னா நிழல் கூட நமக்கு வந்து தேவை. பகவானுடைய நிழல் நமக்கு எதுக்குன்னா அதுதான் நமக்கு அடைக்கலம் இல்லையா. And therefore I offer my respectful obeisances unto you again and again. மீண்டும் மீண்டும் நான் உங்களுக்கு எங்களுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிக்கின்றேன் என்று அவர்கள் வந்து பிரார்த்திக்கிறார்கள். பயோதிம் ஏன நிர்மா தயாம் சுரானாம் சாதிதா சுதா பிரம்மனோ அம்பாஷி தீர்த்தா கூர்ம ரூபேன மந்தார. அதாவது அந்த பார்க்கடலை கடையும் பொழுது, அதாவது அஜிதா ப்ரொடியூஸ் நெக்டர் ஃபார் த
demigods. அதாவது அஜீதா அப்படின்னா ஜீத் மீன்ஸ் அதாவது வெற்றி கொள்ளுதல் இல்லையா? வெற்றி கொள்ளப்பட முடியாதவர் யார் என்றால் எல்லாம் வல்ல இறைவன். என்றாலே இல்லை அர்த்தம் இல்லையா? அதாவது நம்மளால வந்து யாராலுமே பகவானை வெற்றி கொள்ளப்பட முடியாது. சோ அவர் என்ன செய்தார்? அமிர்தத்தை வந்து படைத்தார். யாருக்காக? தேவர்களுக்காக. In the form of tortoise, he moved here and there, carrying on his back the great mountain. இல்லையா? அவருடைய முதுகு மேல வந்து அந்த மந்தார மலையை வந்து தாங்கி இருந்தார் இல்லையா? சோ இங்கேயும் அங்கேயும் நகர்ற மாதிரி இருக்கும். ஆனா அவருடைய முதுகின் மேல அந்த மந்தார மலை என்பது அச்சு ஆணியாக இருந்தது. சோ இப்ப இதனுடைய பேக்ரவுண்ட் ஸ்டோரி, எதற்கு இந்த அமிர்தத்தை கடைய வேண்டிய அந்த கட்டாய நிலைக்கு எதுக்கு தள்ளப்பட்டோம் அப்படிங்கிறத அந்த கதையை நாம இங்க பார்க்க போகிறோம். ஒரு முறை இந்திரன் வந்து அவனுடைய அந்த யானை மீது அவனுடைய யானை மீது வந்து உட்கார்ந்து கொண்டு வந்தான். அந்த யானை பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறத பார்த்து சோ அந்த வழியா வந்த துர்வாச முனிவர் வந்து இந்திரனை பார்த்த பிறகு சோ இந்திரா வந்து saw Indra on the back and was pleased to offer Indra a garland from his neck. துர்வாச முனிவருடைய கழுத்துல இருந்த மாலையை வந்து அந்த இந்திரனுக்கு கொடுக்கணும்னு அவரு நினைச்சார். சோ அப்புறம் அவர் வந்து அந்த இந்திரனுக்கு வந்து அந்த தன் கழுத்துல இருந்த மாலையை வந்து மலர் மாலையை எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறார். சோ இந்திரனும் அதை வந்து வாங்கி கொண்டு என்ன செய்கின்றான்? யானை மீது வந்து வைக்கின்றான். சோ அதாவது அதுல வந்து அவருக்கு அந்த ரெஸ்பெக்ட்ஃபுல் இல்லை அப்படிங்கறது வந்து நம்மளால இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். சோ துர்வாச முனியும் நம்மளுடைய நாரத முனி தான் எந்த லோகத்துக்கு வேணாலும் போயிட்டு வந்துருவாங்க. அவங்களுக்கு அந்த இது உண்டு. சோ நாரதர் அதாவது பிரம்மலோகத்துல இருந்து பிரம்மலோகத்துல இருந்து தேவலோகத்துக்கு இந்த மாதிரி எல்லாம் சுத்தின்டே இருப்பார் நாரதர் வந்து. லோக சஞ்சாரம் இல்லையா? அவர் வைகுண்டத்திற்கும் போவார். அந்த மாதிரியான ஒரு நிலை. துர்வாச முனிவருக்கு கூட அதே நிலைதான். சோ அவர் துர்வாச முனிவரை வந்து அவமதித்து விட்டார் இல்லையா? அந்த யானை என்ன செய்யுது? தன்மேல் இருந்த அந்த மலர் மாலையை வந்து அது இழுத்துட்டு கீழே போட்டு மிதிச்சிடுறது. சோ அந்த மலர் மாலை மிதிக்கப்பட்டதை கண்ட பிறகு இது வந்து யாருக்கு வந்து அவமானத்தை ஏற்படுத்தியதாக இருக்கிறது? துர்வாச முனிவருக்கு அவமானத்தை ஏற்படுத்தியதாக இருக்கின்றது இல்லையா? சோ உடனே அவர் வந்து சாபத்தை வந்து வழங்கி விடுகின்றார். யாருக்கு? துர்வாச முனிவருக்கு கோபம் ஜாஸ்தி இல்லையா? சோ அதனால நீ எல்லாவற்றையுமே இழக்கணும் அப்படிங்கிறது வந்து. சோ தேவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய செல்வங்களை வைத்துக் கொண்டிருப்பவர்கள் இல்லையா? ஆனா அவன் எல்லாத்தையுமே இழக்கணும்ன்ற அந்த சாபத்தை வந்து வழங்கி விடுகிறார். சோ அதனால தேவர்கள் எல்லாருமே வந்து அஃப்ளிக்டட் ஆன் ஒன் சைட் பை ஃபைட்டிங் டெமன்ஸ். ஒரு புறம் வந்து அசுரர்களோடு அவர்கள் போர் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு புறம் இந்த துர்வாச முனிவருடைய சாபத்தினாலும் அவர்கள் வந்து எல்லாவற்றையுமே அவர்கள் உலகங்களையும் இழக்க வேண்டிய கட்டாயத்திற்கு வந்து விடுகிறார்கள். So when one is materially opulent, he should learn how to sober and well behave towards Vaishnavas and saintly persons. Otherwise, he will fall down. இதுல இருந்து நமக்கு என்ன ஒரு கருத்து நம்ம புரிந்து கொள்ளணும்னாக்கா, நம்ம எவ்வளவு மேல போறோமோ அவ்வளவு நம்ம தாழ்மையை வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். நம்ம கிட்ட நிறைய செல்வங்கள் வந்து வளர்ந்து கொண்டே சென்றாலுமே அதெல்லாம் வந்து இந்த பிரபஞ்சத்துல ஒரு நாள் விட்டுட்டு போறோம்ன்றத வந்து நம்ம புரிந்து கொள்ளணும் இல்லையா? சோ நம்ம அகம்பாவத்தை வந்து வளர்த்து கொள்ளக்கூடாது. சோபர்னா நிதான புத்தியுடைய மனிதராக மாறுவதற்கு நாம பழக்கி கொள்ளணும். சோ வைஷ்ணவர்களுக்கும் ரிஷி முனிகளுக்கும் எல்லாருக்குமே வந்து நம்ம அவர்களுக்கு பணிவான அந்த நமஸ்காரங்களும் மரியாதைகளும் நாம கண்டிப்பாக செலுத்த வேண்டும். இல்லை என்றால் நாம தவறி கீழே விழ வேண்டியதுதான். எப்பொழுது நம்ம அகம்பாவத்தை வளர்த்து கொண்டு செல்கின்றோமோ அப்பொழுது நம்ம தவறி விழுவது என்பது உறுதியாகி விடுகின்றது. அகம்பாவம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து மறுபிறவி என்பது 100% கேரண்டி இல்லையா? ஏனென்றால் அவர்கள் அறியாமையில் எல்லா தவறுகளுமே செய்வார்கள். So Lord Brahma offered prayers to the Supreme Personality of Godhead. இது 8வது கேண்டோல வந்து 5வது அத்தியாயத்துல வந்து 26வது ஸ்லோகத்துல இருந்து 50வது ஸ்லோகம் வரைக்கும் கவர் ஆயிருக்கு இந்த ஸ்டோரி ஆக்சுவலி. சோ அதுல வந்து சிலது நாம் இந்த இடத்துல பார்க்கின்றோம். சோ இந்த தேவர்கள் எல்லாமே வந்து துர்வாச முனிவரால் வந்து சபிக்கப்பட்டு விட்டார்கள் இல்லையா? அண்ட் அசுரர்களால் வந்து இவர்கள் வந்து அவர்களுடைய சுச்சுவேஷன் என்னன்னாக்கா, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில் நடந்த போர்ல வந்து தேவர்கள் வந்து தோற்று விடுகிறார்கள். When demigods were deprived of their heavenly kingdom, they went to the so இந்த மாதிரி எல்லாவற்றையும் இழந்த அவர்கள் வந்து பிரம்மாவை நோக்கி
செல்கிறார்கள். பிரம்மாவுடைய அவருடைய அரசவைக்கு செல்கிறார்கள். சோ அங்கே சென்று பிரம்மாவிடம் சென்று முறையிடுகிறார்கள் என்னென்ன நடந்தது எல்லாமே. சோ அப்புறம் பிரம்மா என்ன செய்யறாருனாக்கா எல்லா தேவர்களையுமே அழைத்து கொண்டு சோ பார்க்கடலை நோக்கி சென்று பகவானுக்கு வந்து விஷ்ணுவுக்கு, அதாவது கீரோத கஷாய் விஷ்ணுவுக்கு வந்து பிரார்த்தனைகள் செய்ய ஆரம்பிக்கிறார்கள். ஸோ பிகாஸ் ஆஃப் த ப்ரேயர்ஸ் இல்லையா, ஸோ ப்ரேயர்ஸ் எல்லாம் தேவர்கள் செய்த அந்த அதாவது அவர்களுடைய பிரார்த்தனைகளை கண்டு கீரோத கஷாய் விஷ்ணு வந்து அங்கே வந்து தோன்றுகின்றார். He appeared before them. So the demigods were almost blinded by his transcendental. அவருடைய உடலிலிருந்து எழுந்த அந்த பிரகாசத்தை கண்டு அவர்கள் வந்து ரொம்ப மெய் சிலிர்த்து போய் விடுகின்றார். கண்ணே வந்து அதாவது பார்க்க முடியாத அந்த தன்மை இல்லையா, அவ்வளவு பிரகாசம், அவ்வளவு தெய்வாம்சமா பொருந்திருக்கக்கூடிய அவர் ரூபத்தை கண்டு அவர்கள் மெய் சிலிர்த்து போகிறார்கள். At first, therefore, they could not even see any part of the body. After some time, however, when Brahma could see the Lord, he along with Shiva began to offer the prayers. அதாவது ஸோ இவர்கள் தேவர்கள் எல்லாமே வந்து பகவானுக்கு வந்து வந்தனைகள், அதாவது நமஸ்காரங்கள், அதாவது பிரார்த்தனைகள் செய்ய ஆரம்பிக்கிறார்கள். ஆஃபர் பிரேயர்ஸ். when offered prayers, ஸோ இவர்கள் எல்லாமே வந்து பிரார்த்தனைகள் செய்யும் பொழுது பின்வருமாறு வந்து பகவான் வந்து அவர்களுக்கு அறிவுறுத்துகிறார். ஸோ அதுதான் இந்த ஸ்லோகம், 17வது ஸ்லோகம். ஏகேவா ஸ்வராஸ் தஸ்மின் சுரகாரிய சுரேஸ்வரஹ விஹார்த்து காமாஸ்தான் ஆகஹ சமுத்ரோன் மந்தான தீபிகி. அதாவது மந்தார மலையை வைத்து நீங்க வந்து பார்க்கடலை வந்து நீங்க கடைய வேண்டும் என்ற அந்த அறிவுரை. ஸோ இவர்கள் நித்தியமாக வாழணுன்றதுக்காக இந்த செயலை வந்து செய்யும்படி, ஸோ அப்படின்றது அந்த அறிவுரை மட்டும்தான். பேக்ரவுண்ட் ஹிஸ்டரி எதுவுமே சொல்றது இல்லை. அவரே மோகினி அவதாரமாக வந்து அதையெல்லாம் செய்வாரு அப்படிங்கிற அந்த அறிவுறுத்தல் எதுவுமே அவருக்கு சொல்லவில்லை. ஸோ மந்தார மலையை வைத்து நீங்கள் வந்து பார்க்கடலை கடையுங்கள் அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தை தான் இல்லையா. ஸோ மாஸ்டர் ஆஃப் ஈஸ் த தேவர்களுக்கெல்லாம் தேவர் இல்லையா, வாஸ் கேபபிள் ஆஃப் பெர்ஃபார்மிங் த ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் டெமிகாட்ஸ் பை ஹிம்செல்ஃப். தேவர்கள் எல்லாம் செய்யக்கூடிய அந்த வேலையை அவர் ஒருத்தரே செய்ய முடியும். ஸ்டில் he wanted to enjoy the pastimes in churning the ocean. ஆனா அவர் வந்து இந்த மந்தார மலையை வைத்து பார்க்கடலை கடையணுன்ற அந்த லீலையை வந்து அவர் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறார். ஸோ அதை வந்து ரசிக்கணும் இல்லையா. ஸோ அதுல வந்து அவர் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறார். அதுக்காக வந்து தேவர்களுக்கு இந்த வேலையை வந்து கொடுக்கின்றார். ஸோ அவர் வந்து வெற்றி கொள்ளப்பட முடியாதவர், அன்கான்குயரபிள். அட்வைஸ் டெமிகாட்ஸ் டு மேக் பீஸ் ப்ரொபோசல். அதாவது அசுரர்களோட ஒரு சமாதானத்தை வந்து மேற்கொள்ள செய்கிறார்கள். ஸோ தட் ஃபார்முலேட்டிங் எ ட்ரூஸ். அதாவது அவர் வந்து கண்டிப்பா இப்ப ஏமாத்த தான் போறார் இல்லையா, சூது செய்ய போறார். ஸோ டெமிகாட்ஸ் அண்ட் குட் சர்ன் த ஓஷன் ஆஃப் மில்க். ரெண்டு பேருமே சேர்ந்து கடைஞ்சாதான் அந்த பார்க்கடலை கடையும் பொழுதுதான் அமிர்தம் வரும். முதல்ல விஷம் வரும், அதுக்கப்புறம் தான் அமிர்தம் இல்லையா. ஸோ அதை தான் வந்து இங்க வந்து சொல்கின்றார் அவர் வந்து. ஸோ ஆல் கைண்ட் ஆஃப் காஸ்ட் இன்டு த ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் வெஜிடபிள்ஸ், கிராஸ், கிரீப்பர்ஸ், தஸ் வித் மை ஹெல்ப் மேக்கிங் மந்தா. என்னுடைய சகாயத்தால் இந்த மந்தார மலையை மந்தார மலையை வந்து அச்சாணியாக உபயோகித்து, வாசிகை வந்து கயிறாக உபயோகப்படுத்தி நீங்க வந்து இந்த பார்க்கடலை கடையுங்கள் அப்படின்ற ஒரு வித் அன்டைவர்டட் அட்டென்ஷன். அதாவது இங்கே அங்கே நம்மள வந்து வெரி ஃபோக்கஸ்டா இந்த செயலை செய்யணும், ஒரு முகமாக நீங்கள் செயலாற்ற வேண்டும் என்று அவர்களுக்கு அறிவுறுத்துகின்றார். மெனி அதர் அட்ராக்டிவ் திங்ஸ் would be generated. அதாவது அதுல இருந்து நிறைய வெளியே வரும், அதன் மேல வந்து ஈர்க்கப்படக்கூடாது நீங்க வந்து. ஆனா உங்களுக்கு தேவை என்ன, அதாவது அமிர்தம் தான் இல்லையா. ஸோ அதுக்காக நீங்க வந்து உங்களுடைய செயலை வந்து செயல்படுத்துங்கள் அப்படின்றார். நார் யூ should the demigod be angry if there are some disturbances இல்லையா. நல்ல காரியங்கள் செய்யும்போது சில தடங்கங்கள் வந்தாலும் அதுக்காக நம்ம வந்து டிஸ்டர்ப் ஆயிடக்கூடாது இல்லையா. ஸோ ஒரே திடமான மனதோட நீங்க உங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ளணும்னு சொல்லிட்டு பகவான் அவர்களுக்கு அறிவுறுத்துகிறார். சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு அவர் வந்து மறைந்து விடுகின்றார். ஸோ ஃபாலோயிங் தி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். ஸோ இந்த பகவானுடைய அறிவுறுத்தலின் பேர்ல வந்து அவர்களுடைய செயல்களாடுகள் எல்லாம் அமைக்கிறார்கள். மந்தார மலையை வந்து எடுத்துட்டு வரணும், அதெல்லாம் செய்கிறார்கள் இல்லையா. ஸோ டெமிகாட்ஸ் எஸ்டாப்ளிஷ்ட் a peace with மகாராஜா பலி, த கிங் ஆஃப் டெமன்ஸ் இல்லையா. அசுரர்களுடைய அரசன் வந்து பலி மகாராஜா இல்லையா. அவரிடத்தில் வந்து அவர்கள் வந்து ஒரு இது ஒப்பந்தத்திற்கு வருகிறார்கள். ஸோ 2 பேருமே சேர்ந்துதான் நம்ம வந்து மந்தார மலையை வைத்து நம்ம வந்து கடையணும்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து 2 பேரும் எடுத்துக்கணுன்ற அந்த இதுல தான் வராங்க. ஆனா வந்து முதலில் வந்து சுராஸ் அதாவது தேவர்களுக்கு கொடுத்துட்டு தான் அசுரர்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லிட்டு மோகினி அவதாரமா எடுத்து பகவான் வருவார். ஸோ அது அப்புறமா பின்னாடி வரும் அது. தென் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் Godhead Vishnu appeared there on the back of his carrier Garuda. ஸோ கருடன் மீது பகவான் அங்கே வருகிறார். அவருடைய கருணையால he brought these demigods and demons back to their life. இந்த கடையணும் நினைச்சு அதுக்காக பிரயத்தனம் பண்ணும்பொழுது அதுல வந்து அவர்கள் அயர்வுற்று நிறைய பேர் இறந்தும் போறாங்க. ஸோ பகவானுடைய கருணையால மீண்டும் அவர்கள் வந்து அவதரித்து அவர்களுடைய வாழ்நிலையை வந்து அவர்களுடைய வாழ்நிலையை வந்து திருப்பி கொண்டு வரார். The Lord then lifted the mountain. ஸோ மந்தார மலையை அவர் தூக்கிண்டு வரார் கையில. And placed it on the back of Garuda. கருடன் மீது வைக்கின்றார். Lord sat on the mountain and carried to the spot of churning of Garuda. அந்த பார்க்கடல் இடத்துல எடுத்துட்டு போறார் இல்லையா? Then Lord asked Garuda to leave that place because as long as Garuda was present, Vasuki could not come there. இல்லையா? கருடனுக்கும் வாசுகிக்கும் ஆகாது இல்லையா? பாம்புக்கும் கருடனுக்கும் ஆகாது என்பது நமக்கு தெரியும் இல்லையா? ஒரு நிமிஷம், இது எனக்கு இப்படி எடுத்து ஒரே நிமிஷம். எத்தனாவது ஸ்லைடு இது? ஒரே நிமிஷம். ஓகே. ஸோ அதனால கருடனை வந்து சென்று விடும்படி கூறுகின்றார் பகவான். ஸோ கருடனும் சென்று விடுகின்றார். அப்புறமா வந்து வாசுகியும் வந்து அந்த மந்தார மலைக்கு வந்து கயிறாக வந்து உபயோகப்படுகின்றது இல்லையா? அவரும் வந்து வாசுகி ஆல்சோ டேக்கிங் பார்ட் இந்த இடத்துல. ஸோ பகவானுடைய அழகான ஏற்பாட்டினால வந்து demons held the snake near the mouth. அதாவது அசுரர்களை வந்து வாசுகி நாகனுடைய வாய்ப்பகுதியிலையும் தேவர்களை வந்து அவருடைய அதாவது தோகை பகுதி இல்லையா? இது அதாவது பார்த்தீங்கன்னாக்க டெய்ல் அந்த பகுதியில வந்து பிடிக்க சொல்றாங்க. ஸோ பாம்புக்கு 2 இருக்கும் இல்லையா? ஒரு பக்கம் வந்து வாய்ப்பகுதியில முதன்மை பகுதியில வந்து அசுரர்கள், கடைசி பகுதியில இருக்க வந்து தேவர்கள். வால் கரெக்ட். ஸோ அப்புறமா தென் வித் கிரேட் என்டிவர் அதாவது பெரிய முயற்சியோட தே பிகன் புல்லிங் த ஸ்னேக் இன் போத் டைரக்ஷன்ஸ். இப்படியும் அப்படியும் வந்து அந்த மலையை வந்து கடைய ஆரம்பிக்கிறாங்க. ஸோ வெரி ஹெவி, வாஸ் நாட் ஏபிள் டு ஹெல்ப் பை எனி சப்போர்ட் இல்லையா? ஸோ அந்த மந்தார மலையை வச்சுட்டு அதாவது எதன் மேலேயும் நிற்காம மந்தார மலையை வந்து நகர்த்துறது என்பது மிக கஷ்டமா இருந்தது. ஸோ விலோக்கிய விக்னேஷ வித்யம் ததேஸ்வரோ தூரந்த வீரியோ அவிதாபி சந்திபிஹி கிருத்வா வாப்பு கச்சபம் அத்புதம் மகத் பிரவிஷ்யதோயம் கிரிம் உஜ்ஜஹார. அதாவது இந்த சூழ்நிலையை கண்ட பிறகு which has been created, அவருடைய எல்லாமே அவருடைய லீலை தான் இல்லையா? ஸோ அவர்களும் உணர வேண்டும். அதாவது பிரயத்தனம் என்பது செய்யணும் இல்லையா? எல்லாருமே அதை தான் பகவான் பகவத்கீதையில கூட அர்ஜுனருக்கு அதுதான் சொல்றார். we have to always endure. அதாவது நம்ம பிரயத்தனமே படாம முயற்சியே செய்யாம எந்த வேலையுமே நம்மளால முன்னுக்கு எடுத்து செல்லவே முடியாது இல்லையா? அன்லிமிட்டட்லி பவர்ஃபுல் லார்ட் whose determination is infallible இல்லையா? ஸோ அவர் அதாவது அன்லிமிட்டட்லி பவர்ஃபுல், பகவான் வந்து எல்லையற்ற ஆற்றலை கொண்டவர், வலிமையை கொண்டவர். whose determination இல்லையா? ஸ்ட்ராங். அவர் எப்பவுமே தவறி விடக்கூடியவர் அல்ல இல்லையா? took the wonderful shape of tortoise. அப்பதான் கூர்ம அவதாரத்தை எடுத்துக்கொண்டு அந்த மந்தார மலை கீழே போயிட்டு வந்து அவர் வந்து அதை வந்து தாங்கி நிற்பார் ஆக்சுவலி மந்தார மலையை. ஸோ அதுக்கப்புறம் தான் தேவர்கள் வந்து மந்தார மலையை வந்து கடைய ஆரம்பிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ பை ஹிஸ் வில் தேர் ஆர் ஹிண்ட்ரன்சஸ் அண்ட் அதாவது தடைகள் இருந்தது. பகவானுடைய அவருடைய விருப்பத்தால் அவர்களுக்கு தடைகளும் வந்தது, அவருடைய விருப்பத்தால் அந்த தடைகளும் வந்து களையப்பட்டன. The Lord appeared as tortoise to support the great mountain இல்லையா? ஸோ அதுதான் அந்த ஸ்லோகம். ஷிதிர் ஹிஹ விபுல்லாதாரே தவ திஷ்டதி பிருஷ்டதே. The Lord held the great mountain on his back இல்லையா? ஸோ அவருடைய அந்த கூர்ம அவதாரத்துல வந்து அவருடைய அந்த ஆமையினுடைய ஓட்டு மேல வந்து அந்த மந்தார மலையை அவர் தாங்கிக் கொள்கிறார்.
ஸோ கேசவ தீர்த்த கூர்ம சரீர ஜாய ஜெகதீஷ ஹரே, அதாவது இது பகவானை பற்றி புகழ்ந்து பாடக்கூடியது. ஸோ டேஞ்சர்ஸ் கேன் பி கிரியேட்டட் பை சுப்ரீம் லார்ட், ஸோ தே கேன் ஆல்சோ பி ரிமூவ் பை ஹிம். இல்லையா, நமக்கு சங்கடங்களும் மற்றும் சந்தோஷமான சூழ்நிலைகள் அனைத்துமே வந்து இங்கே வந்து படைக்கப்படுகின்றது இல்லையா பகவானால. ஆனா அதையெல்லாம் அவருடைய கருணையால வந்து நிவர்த்தியும் செய்யப்படுகின்றது. திஸ் இஸ் நோன் டு டிவோட்டிஸ், பக்தர்களுக்கு இது தெரியும், ஆனால் அசுரர்களுக்கு இது கண்டிப்பாக தெரியாது. So when the demigods and demons saw the Mandara mountain has been lifted, they were enlivened and encouraged to begin. மீண்டும் அவங்களுக்கு ஒரு உற்சாகம் வருது. அப்புறம் மீண்டும் வந்து அவர்கள் வந்து அந்த மலையை உபயோகப்படுத்தி அதை வந்து அமிர்தத்தை வந்து கடையறதுக்கான செயலில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள் ஆக்சுவலி. ஸோ எவ்வளவு ஆண்டுகள், விச் எக்ஸ்டெண்டட் ஃபார் 800,000 miles லைக் ஏ லார்ஜ் ஐலாண்ட். அதாவது அது அது எவ்வளவுனாக்கா எவ்வளவு 800,000 miles அளவுக்கு வந்து அகலமாக இருந்தது அந்த இது, அந்த மந்தார மலையை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய ஆமையினுடைய திருவோடு. ஸோ when the demigods and demons by the strength of their arms இல்லையா rotated மந்தாரா மலை on back of the extraordinary tortoise. ஸோ இது வந்து உருள்றது எப்படின்னா ஏதோ நம்ம உராய்ப்பு மாதிரி இருந்தது அவருக்கு. இட் ஃபெல்ட் ப்ளீசிங் சென்சேஷன். ஸோ நமக்கு கூட ஏதோ ஒன்று அரிக்கிற மாதிரி இருந்தா அந்த இடத்துல நம்ம அந்த கொஞ்சம் நம்ம சாரி இந்த மாதிரி பண்ணா கூட நமக்கு வந்து ஒரு ஹாப்பியா ஃபீல் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான் பகவானுக்கு இருந்தது என்று இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸோ ஆமையினோட ஓடு பெருசு, எதை விட மந்தார மலையை விட பெருசு, அந்த அளவுக்கு பெரிய எக்ஸ்பான்ஷன் வந்து பகவான். ஸோ மேனிஃபெஸ்டிங் himself with 1,000 hands, 1000 கரங்களோடு, the Lord then approached on summit of a Mandara mountain like another great mountain and held the Mandara mountain with one hand. இல்லையா, ஸோ அவர் வந்து அங்கே வருகிறார். ஸோ appeared on the summit of Mandara mountain like another great mountain, இன்னொரு பெரிய மலை போன்று வந்து அவர் அங்க வந்து நிற்கின்றார். ஸோ மந்தார மலையை வந்து அதாவது ஓடு, அவருடைய ஓடு வந்து இன்னொரு மலை போல இருக்கின்றது. To balance Mandara mountain while he was pulled from both sides, Lord himself appeared on its summit like another great mountain. Lord Brahma, Shiva and Indra are expanded themselves and showered the flowers. இல்லையா, அவங்களுடைய விரிவங்கங்களை பற்றி சொல்கிறார்கள், அவங்களுடைய பகவானுடைய அவங்களுடைய பக்தியை பற்றி இந்த இடத்துல பார்க்கின்றோம். ஸோ அப்ப கடைஞ்சப்ப கூட வந்து அமிர்தம் வரவில்லை, டிஸ்பைட், அதாவது அவ்வளவு முயற்சி செஞ்சு கூட அமிர்தம் என்பது வரவே இல்லை அப்படிங்கிறது சொல்லக்கூடியதான் இந்த ஸ்லோகங்கள் ஆக்சுவலி. ஸோ அடுத்து வந்து ஒவ்வொன்றா வெளியே வர்றதை பத்தி நம்ம இங்க பார்க்க போறோம். ஆஸ் அ ரிசல்ட் ஆஃப் டர்னிங், நிறைய கடையிறும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதாவது வாசிக்கு வாயிலிருந்து நஞ்சு என்பது வெளியேறுகின்றது இல்லையா. ஸோ பிரஜாபதி சீயிங் நோ ஒன் எல்ஸ் டு சேவ் தெம் அப்ரோச் சிவா அண்ட் ஆஃபர்ட் இம் த பிரேயர்ஸ் ஃபுல் ஆஃப் ட்ரூத். ஸோ சிவனிடத்தில் சென்று பிரார்த்தனை செய்கிறார்கள். அவர் இஸ் கால்ட் அஸ் அசுதோஷா. ஏன்னா he is very pleased if one is a devotee. சிவனுக்கு எப்பவுமே வந்து இலகிய மனசு இல்லையா, அவர் வந்து சீக்கிரமா வரங்களை கொடுப்பவர். ஸோ பக்தர்களை பார்த்து கருணை புரிபவர் வந்து he is also a highest level devotee of Lord இல்லையா. மகாவிஷ்ணுனுடைய அதாவது பக்தர், முதன்மை பக்தரும் கூட. ஸோ விஷ்ணுவுக்கே அவ்வளவு கருணை, அவருடைய பக்தருக்கு இன்னும் கருணை ஜாஸ்தி தானே இல்லையா. ஸோ நாம் எல்லாரும் கூட ஆழ்வார்கள் குருமார்கள் எல்லாம் வந்து வணங்குகின்றோம். எதற்கென்றால் பகவானை நாம் நேரடியா பார்க்கறது இல்ல, அவர்கள் மூலியமாக நாம அவரை நம்ம காண்கின்றோம். அவருடைய கருணையின் மூலியமாக நாம கூட பக்தியில முன்னேறதுக்கான ஒரு பாதை நமக்கு கிடைக்க பெறுகின்றோம் இல்லையா. ஸோ அது மாதிரிதான் சிவனும் வந்து அசுதோஷா என்று அவருக்கு இன்னொரு நாமம். எதற்கென்றால் அவருடைய பக்தர்களிடத்தில் அவர் எப்பொழுதுமே மிகுந்தமாக அன்பு கொண்டவர். அதாவது ஈஸியா வந்து வரங்களை வழங்கி விடுவார் அவர் வந்து. ஸோ ஈஸிலி அக்ரி டு ட்ரிங்க் ஆல் த பாய்சன். ஸோ அவர் வந்து ஒத்துக்கொண்டார் அனைத்து நஞ்சையும் தான் பருகுவதற்காக. So goddess Durga Bhavani, that is the wife of Lord, was not at all disturbed when Shiva agreed to drink. அதாவது தாயாருக்கு வந்து எந்தவித சஞ்சலமும் ஏற்படவில்லை இல்லையா. And he expressed pleasure at this agreement. Lord Shiva gathered the devastating, அதாவது அழிவை ஏற்படுத்தக்கூடிய அந்த நஞ்சை வந்து அவர் எடுத்துக்கொள்கின்றார். He took in his hand and drank it. அவர் வந்து குடிக்கிறார். After he drank the poison, his neck became bluish. இந்த கழுத்து வந்து அதனால தான் அவருக்கு நீலகண்ட் அப்படிங்கிறது அவருக்கு இன்னொரு நாமம் இல்லையா. A small quantity of dropped from his hand to the ground இல்லையா. And it because of this poison there were poisonous snakes, scorpions, toxics and other things in this world. Okay. So நம்ம இந்த பிரபஞ்சத்துல வந்து பாம்புகளும் மேலும் வந்து தேள், அதுக்கப்புறம் வந்து நஞ்சை கக்கக்கூடிய அதாவது
தாவரங்களும் கூட இந்த பிரபஞ்சத்தில் எதற்காக நம்ம காண்கின்றோம் என்றால் அந்த ஒரு துளி விஷம் இந்த இடத்துல பட்டதனாலதான் நம்ம வந்து பாம்புகளும் தேள்களும் எல்லாமே இந்த பிரபஞ்சத்துல பார்க்க. ஒரு துளிக்கு இத்தனை என்றால் அவர் அவ்வளவு நஞ்சை குடிச்சார் இல்லையா? அப்போ அவர் அதை நஞ்சை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கணும்னா அவர் எவ்வளவு பெரிய பக்தராக இருக்க வேண்டும், எவ்வளவு ஆற்றல் படைத்தவராக இருக்க வேண்டும் இல்லையா? After Lord Shiva drank all the poison, both the demigods and demons took courage and resumed their activities. நஞ்செல்லாம் எடுத்த பிறகு மீண்டும் அவர்கள் வந்து பார்க்கடலை கடைய கண்டினியூ பண்றாங்க. பிகாஸ் ஆஃப் தி ஃபர்ஸ்ட் சுரபி பசு வந்து வெளியே வருது இல்லையா? ஸோ இந்த பசு வந்து செயின்ட்லி பர்சன்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. So to derive the clarified butter from its milk and offer this clarified butter in oblations for the great. அதாவது அனைத்து விதமான யஜ்ஞங்களுக்கு எல்லாமே இந்த பசுலிருந்து வரக்கூடிய அந்த பால் மற்றும் அந்த வெண்ணெய் அதை வந்து உபயோகப்படுத்துகிறார்கள், யஜ்ஞங்களுக்கு உபயோகப்படுத்துகிறார்கள். ஸோ தேர்ஃபோர் ஆர்ஸ் அடுத்து உச்சேஸ்வரம் என்னும் அந்த குதிரையும் வருகின்றது. அதை பலி மகாராஜா வந்து எடுத்துக்கொள்கின்றார். மேலும் ஐராவதம் அண்ட் அதர் எலிஃபென்ட்ஸ் எல்லாமே வந்து எனிவேர் இன் எனி டைரக்ஷன். ஸோ அதுவும் வந்து அந்த கடையும் பார்க்கடலில் கடையும் போது வெளிவருகின்றது. அப்புறம் கௌஸ்துபம் என்னக்கூடிய அந்த ஜெம்மன்னா இது வைரம் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா, கற்கள், ஜெம்மன்னா கற்கள். ஸோ அந்த கௌஸ்துபம் என்னும் அந்த கல்லு வந்து பகவானோட ஹிருதயத்துல வந்து வச்சுக்கிறார் அவர் வந்து. அது பகவானுக்கு சென்று சேரும், விஷ்ணுவுக்கு சென்று சேரும். பாரிஜாத பிளவரும் அதுக்கப்புறம் வந்து பூவும் அதுக்கடுத்து அப்சரஸ்கள் எல்லாமே கூட அதுல இருந்து அந்த கடையும் பொழுது அவர்களும் வந்து அதுல இருந்து வெளிப்படுகிறார்கள். மேலும் லக்ஷ்மி தாயாரும் கந்தர்வர்கள், அதுக்கப்புறம் வந்து இந்த லக்ஷ்மி வந்து தாயாரை வந்து பகவான் ஏற்றுக்கொள்கின்றார், தன்னுடைய ஹிருதயத்துல வந்து வச்சுக்கிறார் ஆக்சுவலி. அதனால லக்ஷ்மி அண்ட் நாராயணா who all were present including the demigods and people in general are very pleased இல்லையா? So demons however become neglected by the goddess of fortune and was very depressed. So தாயார் வந்து அசுரர்களை வந்து புறக்கணித்து விடுகிறார். வருணி then Varuni, the goddess of drinking, was generated and by the order of Lord Vishnu the demons accepted her. So அதாவது விஷ்ணுனுடைய அவருடைய கருத்திற்கேற்றவாறு அவருடைய ஆணைக்கேற்றவாறு அசுரர்கள் வந்து அவர்களை வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம தன்வந்திரியும் அதுல இருந்து தான் பிறக்கிறார் ஆக்சுவலி. மேலும் பியூட்டிஃபுல் carried the jug containing nectar. ஸோ அதுல இருந்து தான் அமிர்தம் வந்து வருகின்றது. The demons immediately snatched the jug from Dhanvantri and began to run away. ஸோ அசுரர்கள் வந்து தன்வந்திரி கையில இருக்கக்கூடிய அந்த குடத்தை, அதாவது அமிர்தம் ஏந்தி இருக்கக்கூடிய அந்த குடத்தை வந்து பிடுங்கி கொண்டு ஓடினோம்னு நினைக்கிறாங்க. அந்த demigods became very morose and took shelter of Vishnu. விஷ்ணு இடத்தில் சென்று தண்டை அடைகிறார்கள். After the demons snatched the jug from Dhanvantri, they began to fight. அவங்களுக்குள்ளே சண்டை போட ஆரம்பிச்சுக்கிறாங்க. அதுதான் அசுர குணத்தினுடைய இயல்பு இல்லையா? அசுரர்கள் வந்து தான் மட்டும்தான் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த இயல்பு தான் அசுரர்கள் இல்லையா? அசுரர்களுக்குள்ளேயே இருக்கிறவங்களுக்கு கூட அவங்க வந்து ஒன்றாக இருக்க மாட்டார்கள். லார்ட் விஷ்ணு என்ன செய்கிறார் என்ற who therefore did not fight remained silent-ஆ இருந்தார். while fighting was going on among demons, பகவான் அங்கே வந்து அவதரிக்கிறார். மோகினி அவதாரத்துல வந்து நிற்கிறார். மோஸ்ட் பியூட்டிஃபுல் உமன் இந்த யூனிவர்ஸ் மாதிரி. ஸோ அந்த அழகான அந்த பெண்ணை பார்த்த பிறகு இவங்க அந்த அசுரர்கள் எல்லாம் ஈர்க்கப்பட்டு விடுகிறார்கள். they became captivated. ஸோ அந்த பெண்ணு என்ன சொல்றாலோ அதை கேட்கணுன்ற அந்த தன்மைக்கு அவர்கள் வந்து சென்று விடுகிறார்கள். அதுதான் captivated by the young woman என்றது. Now because the demons were fighting among themselves to possess the nectar, they selected this beautiful woman. அதாவது மத்தியஸ்தரா இந்த மோகினியை வந்து அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறார்கள். ஸோ டு செட்டில் தேர் குவாரல், அவங்களுடைய சண்டைகளை வந்து தீர்ப்பதற்காக. டேக்கிங் அட்வான்டேஜ் ஆஃப் தேர் வீக்னஸ். இப்போ பகவான் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த சண்டையை வந்து அவர் வந்து சாதகமாக பயன்படுத்தி கொண்டு, ஸோ அவங்களிடத்துல வந்து என்ன ப்ராமிஸ், வாட் எவர் டிசிஷன் ஷி மை டேக் தே ஓன்ட் ரெஃப்யூஸ் அண்டா. அதாவது அவங்கள எப்படி எடுத்துட்டு வர்றாருனாக்கா பகவான் மோகினி அவதாரத்துல இருந்து பகவான் என்ன சொன்னாலும் அவர்கள் கேட்கக்கூடிய நிலைக்கு அவர்களை வந்து கொண்டு வந்து விடுகின்றார். ஸோ அவரிடத்துல வந்து ப்ராமிஸ் வாங்கிக்கிறார். ஸோ அந்த அசுரர்களிடத்துல இருந்து. ஸோ மோகினி மூர்த்தியா இருக்கக்கூடிய அவர் வந்து என்ன செய்யறார், demons will quite unfit to drink இல்லையா? அவர்கள் நித்தியமான வாழ்க்கை வாழ்வதால என்ன பிரயோஜனம்? ஒன்னும் பிரயோஜனம் கிடையாது இல்லையா? அசுரத்தன்மையில் இருப்பவர்கள். ஸோ பை சீட்டிங் them she distributed all the nectar to the demigods. தேவர்களுக்கு எல்லாமே இருந்த அமுதத்தை எல்லாம் பகிர்ந்து விடுகின்றார். ஸோ demons saw the cheating of மூர்த்தி
and they remained silent. அவங்க சைலண்டா தான் இருந்தாங்க. ஏன்னா ஸோ அவர்கள் வந்து கொடுத்த வாக்குறுதி, மேலும் பெண்ணாக இருப்பவர் இடத்துல அவர்களுக்கு இருந்த ஈர்ப்பு, அதனால வந்து அதை வந்து எதுவுமே செய்யாம அவங்க இருக்காங்க, பார்த்துட்டே தான் இருக்காங்க. ஸோ அதுல ஒரு அசுரன் என்ன செய்கின்றான், ராகு, அவர் தான் வந்து தேவர்கள் வேடம் தரித்து வந்து தேவர்கள் மத்தியில உட்கார்ந்துறான். இதை பார்த்தவர் யார் என்றால் சூரிய சந்திர கடவுள். ஸோ அவங்க வந்து இதை வந்து சொல்லிடுறாங்க. ஸோ அப்போ அவர்கள் ராகுவா இருக்கிறவர் வந்து அந்த அமுதத்தை வாங்கி போட்டுக்கும் பொழுது, ஸோ அப்போ வந்து அந்த பகவான் அந்த சக்கரத்தை வச்சு, சுதர்ஷன சக்கரத்தை வச்சு 2 துண்டாக வந்து அந்த உடலை வந்து வெட்டி விடுகின்றார். ஸோ அமிர்தத்தை பருகியதால் அவர் வந்து நித்தியமான வாழ்வை அடைகின்றார். அதனால்தான் ஒண்ணு தலைபாகம் வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகுவாகவும் உடல் பாகம் வந்து கேதுவாகவும் வந்து சாயா கிரகம்ஸாக 2 கிரகங்களாக அவர்கள் வந்து இருக்கிறார்கள். ஸோ மேலும் வந்து ஆஃப்டர் ஃபினிஷிங் த ட்ரிங்க் அசியூம்ட் இஸ் ஓன் ஃபார்ம், மீண்டும் வந்து பகவான் தன்னுடைய சுயரூபத்தை அவர் அடைந்தார். The place, time and the cause, the purpose, the activity and ambition were all for the same for both demigods, இல்லையா? ஸோ எல்லாருக்குமே ஒரே நிலை, இடமும் ஒரே இடத்துல தான் அவர்கள் செயல்பட்டார்கள். அவர்களுடைய நோக்கம் வந்து நித்தியமாக வாழணுன்றதுக்காக அவர்கள் செயல்பட்டார்கள், எல்லாமே இருந்தது. ஆனால் தேவர்கள் எல்லாம் அது அவர்களுக்கு கிடைத்தது ஒன்று, அசுரர்களுக்கு கிடைத்தது ஒன்று, இல்லையா? ஸோ பிகாஸ் டெமிகாட்ஸ் ஆர் ஆல்வேஸ் அண்டர் த ஷெல்டர், அதனால தான் நாம் எப்பவுமே பகவானுடைய தாமரை பாதங்களில் நாம தஞ்சம் கொள்ள வேண்டும். ஸோ வி ஷுட் ஆல்வேஸ் டேக் த ஷெல்டர் ஆஃப் த டஸ்ட் ஆஃப் த சுப்ரீம் காட். ஸோ அவ்வாறு தஞ்சம் கொள்ளும் பொழுது நமக்கு ரட்சணை என்பதும் கண்டிப்பாக உண்டு. எதுவரைக்கும் நாம் அந்த பண்பை வளர்த்து கொள்ளாமல் இருக்கின்றோமோ அது வரைக்கும் நாம சங்கடத்தில் உழண்டு கொண்டேதான் இருப்போம். So God has brought the completion of affairs, turning the ocean and feeding the nectar to the demigods who are his dear devotees. அவர்கள் எல்லாம் கூட பகவானுக்கு பக்தர்கள். He left the presence of them all and carried by Karuna to his own abode. அவர் அங்கிருந்து மீண்டும் வந்து தன்னுடைய அதாவது இடத்திற்கு அவர் வந்து சென்று விடுகின்றார். ஸோ ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரிகின்றது, நோக்கங்கள் மற்றும் செயல்பாடுகள் எல்லாம் வந்து நன்மைகள், அடுத்தவர்களுக்கும் நன்மையை வழங்கக்கூடிய அந்த நிலையில் நாம் செயல்பட்டால் நமக்கு நல்ல வாழ்வு என்பது கிடைக்கும், நற்கதி என்பது கிடைக்கும், இல்லையா? ஆனா அதற்கு பக்தி என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. ஸோ வித்தவுட் பக்தி நமக்கு இதெல்லாம் டிஸ்கிரிமினேஷன் பண்ண தெரியாது, நல்லது கெட்டது எதுன்றதை நம்மளால அலசி ஆராயவே முடியாது. எல்லாரும்